ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। श्रीकृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्ण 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 कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे राम हरे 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 जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा ओम तत्सत् சரி வருதா பிரபு வந்துச்சா மாதாஜி என்ன என்ன இது பண்ணணும் நம்ம வரல மாதா 106 மாதாஜி 106 106 மாதாஜி 15ல இப்போ ஸ்கிரீன் வருதா மாதாஜி வந்துருச்சு மாதாஜி मुखे शुनीक भारा कृष्ण नाम चैतन्य श्रेष्ठ शुभाकारा पूज्य प्रभुगेन्द्र मुखे सुनिय कबरा कृष्ण नाम से पूज्य श्रेष्ठ சபகாரா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதிலளித்தார். கிருஷ்ணரின் புனித நாமத்தை ஒருமுறை மட்டும் உச்சரிப்பவர் வணங்கத்தக்கவர். அவர்தான் உயர்ந்த மனிதர். பொருளுரை. கிருஷ்ணரின் திருநாமத்தை வெறுமனே உச்சரிப்பவர் ஒருமுறை பரிபூரணராகிய வைஷ்ணவராக கருதப்பட வேண்டும் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறுகிறார். இதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தனது உபதேசாமிர்தம் 5 உறுதிப்படுத்துகிறார். கிருஷ்ணேதி யஸ்ய கிரீதம் மானசாத்திரியதே. புனித நாமத்தில் அத்தகைய நம்பிக்கையுடன் ஒருவர் கிருஷ்ண உணர்வின் வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனால் ஒரு சாதாரண மனிதனால் கிருஷ்ணரின் திருநாமத்தை அத்தகைய நம்பிக்கையுடன் உச்சரிக்க முடியாது. ஒருவர் கிருஷ்ணரின் திருநாமத்தை பரம புருஷ பகவானுடன் ஒத்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பத்ம புராணம் கூறுவது போல் கிருஷ்ணரின் புனித நாமம் கிருஷ்ணருடன் ஒத்திருக்கிறது. மேலும் அது ஒரு சிந்தாமணி ரத்தினம், ஒரு உரைக்கல் போன்றது. அந்த நாமம் கிருஷ்ணர் என்பது ஒளியில் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அது முற்றிலும் தெய்வீகமானது மற்றும் ஜட மாசுபாட்டிலிருந்து நித்தியமாக விடுவிக்கப்பட்டது. எனவே கிருஷ்ணர் என்ற பெயரும் கிருஷ்ணரும் ஒரே மாதிரியானவர்கள் என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய நம்பிக்கையுடன் ஒருவர் தொடர்ந்து புனித நாமத்தை உச்சரிக்க வேண்டும்.
ஒருவர் புதிய நிலையில் இருக்கும்போது ஒரு தூய கலப்படமற்ற பக்தரின் பக்தி அம்சங்களை புரிந்து கொள்ள முடியாது. இருப்பினும் புதியவர் பக்தி சேவையில், குறிப்பாக தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு ஒரு உண்மையான ஆன்மீக குருவின் கட்டளையை பின்பற்றும் போது அவர் ஒரு தூய பக்தர். அத்தகைய பக்தரிடமிருந்து கிருஷ்ண உணர்வை பற்றி கேட்பதன் மூலம் எவரும் படிப்படியாக தூய்மையடையலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இறைவனின் புனித நாமம் இறைவனுடன் ஒத்திருக்கிறது என்று நம்பும் எந்த ஒரு பக்தரும் ஒரு தூய பக்தரே. அவர் புதிய நிலையில் இருந்தாலும் கூட அவரது தொடர்பால் மற்றவர்களும் வைஷ்ணவர்களாக மாறலாம். மற்றது வேற யாரையாவது படிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரியின் விக்கிரகத்தினை மட்டும் நம்பிக்கையுடன் வழிபட்டு, ஆனால் பக்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் முறையான மரியாதை அளிக்க தவறுபவன் பௌதீக பக்தன் என்று அறியப்படுகிறான். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிட்டப்பட்டது. அர்ச்சயாம் ஏவ ஹரயே பூஜாம் ய ஸ்ரத்த ஏகதே நாதத் பக்தேசு சான்யேசு சபக்த பிரகிருதே ஸ்மிருதாக. இருப்பினும் அத்தகு ஆரம்ப நிலை பக்தனுடன் சங்கம் கொள்வதால் கூட ஒருவன் பக்தனாக முடியும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு உபதேசிக்கையில் கூறினார், ஸ்ரத்தான் ஜனகாய பக்தி அதிகாரி உத்தம மத்தியம கனிஷ்ட ஸ்ரத்த அனுசாரி ஜாகரா கோமலா ஸ்ரத்த சே கனிஷ்ட ஜனா கிரேம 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 தேகே பக்த காயிபே உத்தம ரதி பிரேம தாரதம்யே பக்த தரதமா. திடமான நம்பிக்கையை பெற்றவன் கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கான உண்மையான பக்தனாவான். நம்பிக்கையின் அடிப்படையில் முதல்தர பக்தர்கள், இரண்டாம் தர பக்தர்கள், ஆரம்ப நிலை பக்தர்கள் என 3 வகையினர் உள்ளனர். ஆரம்ப நம்பிக்கையை கொண்டிருப்பவன் கனிஷ்ட அதிகாரி அல்லது ஆரம்ப நிலை பக்தன் என்று அழைக்கப்படுகிறான். இருப்பினும் ஆன்மீக குருவினால் வகுக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை உறுதியுடன் பின்பற்றுவதால் ஆரம்ப நிலை பக்தனும் முன்னேறிய பக்தனாக மாற முடியும். எனவே கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கை மற்றும் பற்றுதலின் அடிப்படையில் மட்டுமே ஒருவன் மத்திய அதிகாரி அல்லது உத்தம அதிகாரி என்று தீர்மானிக்க இயலும். சைதன்ய சரிதாமிரம் மத்திய லீலை 22.64, 66, 69, 71. இதனால் ஆரம்ப நிலை பக்தனும் கூட கர்மிகள் மற்றும் ஞானிகளை காட்டிலும் உயர்ந்த நிலையில் உள்ளான் என்று முடிவு செய்யப்படுகிறது. ஏனெனில் அவன் பகவானின் திருநாம உச்சாடனத்தின் மீது பூரண நம்பிக்கை கொண்டுள்ளான். கர்மி அல்லது ஞானி என்பவனிடம் எவ்வளவு பெருமைகள் இருந்தாலும் அவன் பகவானின் விஷ்ணு, அவரது திருநாமம் அல்லது அவரது பக்தி தொண்டின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. ஒருவன் மத ரீதியாக முன்னேறி இருக்கலாம், ஆனால் பக்தி தொண்டில் பயிற்சி பெறாவிடில் தெய்வீக தலத்தில் அவனுடைய மதிப்பு மிகவும் குறைவானதாகும். ஆன்மீக குருவினால் வகுக்கப்பட்டுள்ள நியமங்களின் அடிப்படையில் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் ஆரம்ப பக்தன் கூட அத்தகு கர்மிகள் மற்றும் ஞானிகளை காட்டிலும் உயர்ந்த நிலையில் உள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ், எக்ஸலென்ட் பர்ஃபெக்ட். சோ இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொல்ல போறாரு யாரு அதிகாரி, அதாவது கனிஷ்ட அதிகாரி, மத்தியம் அதிகாரி, உத்தம அதிகாரி. இப்போ என்ன அப்படின்னா, கனிஷ்ட அதிகாரினா யாருன்ற டெபினிஷன் நீங்க சொல்லுங்க. யாரு கனிஷ்ட அதிகாரி? கோவில்ல மட்டும் சிலை கோயில்ல மட்டும்தான் தெய்வம் இருப்பாரு அப்படின்னு நம்புவாங்க. ஆரம்ப நிலை பக்தர்கள். ஆரம்ப நிலை, ரைட் ரைட். சோ பிகினிங்ல மோஸ்ட்லி நம்ம கனிஷ்டமா தான் இருப்போம். கண்டிப்பா பிகினிங்ல இருக்கிறவங்க எல்லாருமே கனிஷ்டமா இருக்கணுமா? இது கனிஷ்டம் தான் மாதாஜி. அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும். ஓகே, கனிஷ்ட அதிகாரி பக்கத்துல வைங்க. கனிஷ்ட ஸ்ரத்தாவானதா பிகினிங்ல இருக்கணுமா எல்லாருமே? நடுவுல மத்தியமாவோ இல்ல உத்தமாவோ இருக்க சான்ஸ் இல்லையா? அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்திருக்காதே அவங்க அந்த பக்தியில கொஞ்சம் முன்னேறினாங்கன்னா ஸ்ரத்தா வந்துரும் மாதாஜி. கொஞ்சம் ஈடுபாடு அதிகமான ஸ்ரத்தா வரும். ஓகே, இப்போ இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு நம்ம ராகானுகா பக்திக்கு போலாம். நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப நம்ம பண்ற பக்தி பேர் என்ன? வைதி சாதன. தேவ மாதாஜி இன்னும் நம்ம ராகானுகாக்கு போல.
வைதி சாதனை பத்தி நம்ம என்ன சாதனை அதான் பத்தி போயிட்டு பண்ணணும்னு இருக்கிறோம். விரும்பப்படுவோம்? ஆரம்ப நிலை. ஆரம்ப நிலையில இருக்கும். நம்ம எந்த சாதனை பத்தி பண்ணணும்னு விரும்புறோம்? நம்ம ராகானுகா பக்தி ராகானுகா பக்தி தான் Right? செய்யணும் ராகானுகா போறோம். சாதனா பக்தி பண்ணோம். இப்போ ராகானுகா சாதனைக்கு நம்மளுக்கு ஒண்ணு வேணும்னு சொன்னேன். என்னது அது வேணும்? நம்மளுக்கு என்ன வேணும்ல? கோபியரோட நம்ம கோபியரோட ஆசீர்வாதம். எக்ஸலன்ட். கோபின்னு இல்ல, குருவின் கோபின்னு யார் வேணா ஆசீர்வாதம். சொல்லலாம். பிரஜா ஆசீர்வாதம். எதுக்கு நான் பிரஜா கோபின்னு சொல்லனா, இப்போ நீங்க சரி, வந்து வாத்சல்ய பாவத்துல விரும்புனீங்கன்னா அப்ப நந்த மகாராஜ் அந்த பரம்பரையில இருக்கிறவங்களுக்கு வசுதேவர் அந்த மாதிரி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரஜ பிரேமையை அணுக விரும்புறோம். இப்போ பிரஜ பிரேமை அணுக விரும்பி நம்மளுக்கு ஆசீர்வாதம் கரெக்டா சொல்றாங்க. சோ பிளெஸிங் வந்து டிசெண்ட் ஆகும், மேல இருந்து கீழே வரும் நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கலா ராகானுகா பிரேமை வரும். இதுக்கு வந்து ப்ரீ ரிக்வசிட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம வைதி சாதனை பண்ணோம். நான் சொன்ன ஆரம்ப நிலை அப்படின்றது வந்து ஒரு சைட்ல வைங்க. இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ஒருவேளை ப்ரீவியஸ் ஜென்மத்திலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க, சான்ஸ் இருக்கு இல்லையா? ரைட்டு. அதுக்கப்புறமும் நம்ம கோலோகம் போகாம கொஞ்சம் ஏதோ தப்பு கண்டா பண்ணியோ இல்ல டிலே பண்ணியோ இல்ல ப்ராசஸ் ஸ்லோ பண்ணியோ நம்ம மறுபிறவி எடுத்திருக்கலாம். கரெக்டா? அப்போ என்ன டிஃபரன்ஸ்னா நமக்கு ஆல்ரெடி ராகானுகா பிரேம டிசென்ட் ஆனதால லோபம் ஹையா இருக்கும். கிளியரா? லோபான்னா என்ன அர்த்தம்? ஆசை. கடவுள் மேல ஆசை. ஆசை, பேராசை. இந்த கான்டெக்ட்ல வந்து பகவான் மேல பேராசை. ஓகே, அந்த பேராசை இருக்கும். அதனால ஸ்ட்ரெயிட்டவே கனிஷ்ட ஸ்ரத்தாவானா இருக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க ஸ்ரத்தா ரொம்ப ஹையா இருக்கும் நம்மளை விட. நம்மளே பார்த்திருக்கோம், நிறைய பேரை பார்த்திருக்கோம். ரைட்? அவங்களுக்கு பக்தி வந்து ரொம்ப ஹையா இருக்கும். ப்ராசஸ் தெரியாம இருக்கலாம், பட் பக்தி ரொம்ப ஹை. இப்போ ஒரு க்ரூட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒருத்தர் வந்து சிவன் பக்தர் வந்து என்ன பண்ணாரு, கண்ணை வந்து ரிமூவ் பண்ணி வச்சாரு. அவர் பேர் என்ன? அவரோட பக்தியோட நீங்க உங்களை கம்பேர் பண்ணிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி இன்னொருத்தரும் நான்வெஜ் கட் பண்ணி வைப்பாருல்ல, நான்வெஜ் இல்ல அவர் காலே தன்னுடைய மகனையே அவருடைய தன்னுடைய மகனையே கரியா சமைப்ப வைப்பாரு மகாஜி. தன்னுடைய மகனையே பாத்தீங்கன்னா கனிஷ்ட ஸ்ரத்தால வராது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அபௌ பத்யவா. இவங்க வந்து எப்பவுமே 24/7 அவங்க வந்து கும்பிடுவாங்க. ஆனா எங்க ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா, நம்ம 9th சாப்டர் வேர்ஸ் நம்பர் எனக்கு ஞாபகம் இல்ல. அபிசேது ஜுராச்சார பஜதாமா மனன்யபாக் ஷாத்துரேவ சமந்தவ்யம் சம்யக் விவசிதோசிஹ. நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதால. அபிசேது துராச்சாரியா, அப்படி பஜதாமா மனன்யபாக் அப்பனா என்ன? 24/7 பஜனை பண்றவர். அப்போ அபிசே துராச்சாரியனா ஒரு பெரிய துராச்சாரம். துராச்சாரம்னா ரொம்ப பர்பட்ல பிரபுபாத் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. துராச்சாரம்னா எப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் குருவோட மனைவியே விரும்புறது. அதை விட ஒரு மோசமான ஒண்ணு இருக்கவே இருக்காது இல்லையா? அப்படி இருந்தாலும் நீ வந்து விட்டுரு, சாதுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி கிருஷ்ணா அப்படின்லாம் நீங்க ஆர்கியூ பண்ண முடியாது. ஏன்னா அவர் அதுக்கும் சொல்வாரு, நம்ம கேட்போம். நம்மளால கேள்வி கேட்காம இருக்க முடியாது. கிருஷ்ணரே பண்ணாலும் நீ பண்ற தப்புன்னு சொல்லிட்டோம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு அது ரொம்ப ஈஸி. அதனால கிருஷ்ணர் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்தி அகச்சதி கௌந்தேயா பிரதி ஜானிதி நமோ பக்த பிரணஷதி. கண்டிப்பா சொல்லு, என்னோட டிவோட்டி அழிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க தர்மாத்மா, கூடிய சீக்கிரம் தர்மத்தில் நான் கூட்டிட்டு வந்துருவேன். அப்ப என்ன மீன் பண்றாரு? ஆல்ரெடி லோபம் இருக்கு. சோ யூ வில் பி மத்தியம ஸ்ரத்தாவான் ஆர் உத்தம ஸ்ரத்தாவான். ஆனா சாஸ்திரங்கள் தெரியாததால ஸ்லிப் ஆகும். இப்போ கிளியரா நான் ஒண்ணு என்ன சொல்றேன்னா, நம்ம பக்தி தான் அந்த பர்சன்டேஜ்ல இருக்கும். 60யோ 80யோ நம்ம விட்டோம்னா, அதுக்குன்னு நான் வந்து ஸ்லோகம் எல்லாம் இப்ப சொல்றேன் மாதாஜி, அடுத்த ஜென்மத்துல ஞாபகம் இருக்குமானா இல்லாமலும் இருப்பான். ரைட்? ஸ்ரத்தா லெவல் இருக்கும், அதிகாரம் அந்த ஸ்ரத்தா இல்லாம இருக்கும். அதனால ஐ வில் பி அந்த லோபம் ஓட நான் பொறப்பேன். ஆனா சாஸ்திரங்கள் கட்டுக்கட்டு இப்ப ரிவர்ஸ்ல போகும். நான் வந்து ஆல்ரெடி லோபம் வந்துச்சு. சர்வ பிரபு சொன்ன மாதிரி எனக்கு வந்து அந்த பிரஜ பிரேமையும் இருக்கு. ஆனா எனக்கு சாஸ்திரங்கள் தெரியாது. அதனால இதுக்கு மேல எப்படி ப்ரொசீட் ஆகுது, அந்த 20% கூட எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியாது. அதனால நான் போய் குருவா அணுவேன். இப்படியும் ஒரு சர்க்கிள் வரும். அதனால பிறக்கறச்சே கனிஷ்டையா தான் வரணும்னு இல்ல. முக்கால்வாசி பேரு நம்ம அப்படி இருக்கிறதால நம்ம அந்த ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி நம்மளுக்கு பிறக்கறச்சே ஜென்ரலா பாவம் நம்மளோட ரிலேஷன்ஷிப் வித் லார்ட் தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு புள்ளி மானா இருந்த பரத் மகாராஜுக்கு ஞாபகமே இருக்கு.
அதே மாதிரி மோக்ஷம் முன்னாடி கஜேந்திரருக்கு டக்கு ஞாபகம் வந்துச்சு. இவங்களோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. நம்ம நார்மலா இருக்கிறதால நம்ம வந்து மறந்திருப்போம்ன்றதால நம்ம ஏபிசில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சாஸ்திரங்களையும் சரி, அர்ச்சனை வித்தியும் சரி. சோ இந்த நியோபைட் நார்மலா அவங்களோட ஹாபிட் என்னன்னா, மத்த டிவோட்டி எல்லாம் ரொம்ப கிரேட்டா நினைக்க மாட்டாங்க. கோயில் வர்ஷிப் தான் முக்கியம்னுவாங்க. நிறைய தப்பு கமெண்ட் பண்ணுவாங்க. வைஷ்ணவ அபராதம் பயங்கரமா நடக்கும். எக்கச்சக்க பிச்சிங் நம்ம ரைட். தமிழ்ல என்ன சொல்லுங்க, பிரஜல்பா ரைட். பிரஜல்பா பண்ணுவாங்க. இவங்க அப்படி தெரியுமா, அவங்க பெரிய இதுன்னு நினைக்கிறேன், இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் நான் வந்து கிளாஸ் பிகினிங்ல ஃபர்ஸ்ட் இயர்லயே நிறைய பேர் பின்னாடி பேசச்சே அப்படி இப்படி கேட்டு இல்ல என்கிட்ட கேட்டு சொல்லிப்பாங்க. எப்படின்னா கொஞ்சம் பழகிச்சுன்னா, தாண்டேஷ் மேம் எல்லாம் இவ்வளவு சொல்றாங்களே, அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. நான் ஒண்ணு சொல்லுவேன் அவங்க கிட்ட, என்னன்னா அவங்க பிராக்டிஸ் பண்றாங்களா இல்லையா, இப்பவும் நான் சொல்லுவேன் நான் பிராக்டிஸ் பண்றேனா இல்லையான்றதெல்லாம் ரெலவெண்டே இல்லை. நாங்க சொல்றது புக்ல இருக்கா இல்லையா, இருக்கு. அப்போ இத பிராக்டிஸ் பண்ணா கோலோகம் போவோம். இதுதான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ அவங்க பண்ணிட்டாங்கப்பா தப்பு, ஓகே நானும் பண்ணுவேன் அப்படின்னா என்ன வித்தியாசம்? அவங்க ஹெல் நம்பர் 2 போறாங்கன்னா நான் ஹெல் நம்பர் 3 போவேன். அது நம்மளுக்கு எந்த விதத்துலயாவது விருப்பம் இருக்கா? இல்ல இல்லையா? நம்மலாம் வைகுண்டம் கூட இல்ல, கோலோகம் போகணும். அப்போ நம்ம டார்கெட் என்ன பண்ணும்? யார் என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணணுமே தவிர, அவங்க எவ்வளவு ஃபாலோ பண்றாங்கன்னு கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம கிரேட்டா குறைச்சலான்றது இல்ல. கிரேட் ஹெல் நம்பர் 2, கிரேட் ஹெல் நம்பர் 3ன்றது வேண்டிதான் வித்தியாசம். அது நம்மளுக்கு வேண்டாம். சோ இப்ப வந்து இதை தெரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கிறவங்க இம்பர்சனலிஸ்டா இருந்தா அவங்க போக மாட்டாங்க. இப்போ இது யார் சொன்னாங்க? சைத்தன்யா சரிதாமிரதால இருக்கிறதுதான் அதாவது சைத்தன்யா சொன்னதான் ரூப கோஸ்வாமி சொல்றாரு. ஸ்லோகா 5. கிருஷ்ணேத்தியஸ்ய கிரிதம் மனசாதி ஏதி தீபாசிதே திருஷ்டாஸ்தியே பிரணச்சி அப்படின்னா என்ன? கிருஷ்ணேசி எஸ்ய கிரிதம் மனசாது அதாவது கிருஷ்ணரை ஒரு தடவை சொன்னவங்க கூட மனசால நம்ம வந்து கும்பிடணுமா. ரொம்ப கிருஷ்ணேத்தியஸ்ய கிரிதம் மனசாத்ரி ஏதி தீஷாபிஷே பிரணதி சீவம் வனத்தீஷம் சுஷ்ரூஷயாம் பஜனம் ஈஷம் இனன்யான்னு நிந்தாந்தி சூன இதமி சித்த சப்த லப்தா. அதாவது நம்ம வந்து ஒரு தடவையாவது கிருஷ்ணர் பேரை சொன்னவங்களை வந்து நம்ம வந்து மனசாலையும், எப்பவுமே கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா சாஷ்டாங்கமா, அதாவது நமஸ்காரம், குருவை பத்தி சொல்றாங்க. அந்த மாதிரி எப்படி பண்ணணும்ன்றத 5th இதுல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம அடுத்தது ஸ்லோகத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரே வருஷம். Yeah, the 13th sloka Mataji. Abhichet Sudurachare Bhajate Mam Ananyata. மாதாஜி யாரோ படிங்க யாராவது कृष्ण कामे करे सर्व पाप செய்ய ஏக கிருஷ்ண நாம் படிச்சிட்டாங்களா மாதாஜி? மாதாஜி படிங்க. மாதாஜி படிச்சிட்டாங்க, நீங்க படிங்க. ஏக கிருஷ்ண நாமே கரே சர்வ பாபஷய நவமித பக்தி பூர்ண நாம ஹைதே ஹயா. கிருஷ்ணரின் திருநாமத்தினை ஒரு முறை உச்சரிப்பதாலேயே எல்லா பாவ விளைகளிலிருந்தும் விடுதலை பெற முடியும். திருநாமத்தை உச்சரிப்பதாலேயே பக்தி தொண்டின் 9 வழிமுறைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். பொருளுரை. பக்தி தொண்டின் 9 வழிமுறைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோகோ ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்தி சே நவலட்சணா கிரியத்தே பகவத்யதா தன்மன்யே தீதும் உத்தமம். பக்தி தொண்டு என்பது சிரவணம், கீர்த்தனம், பகவானின் திருநாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் மற்றும் பரிவாரங்களை நினைவு கூர்தல், இடம், பொருள், ஏவலை பார்த்து கொண்டு தொண்டு புரிதல், விக்கிரகத்தினை வழிபடுதல், பிரார்த்தனைகளை அர்ப்பணித்தல், தன்னை எப்போதும் கிருஷ்ணனின் நித்திய சேவகனாக கருதுதல், அவருடன் நட்புணர்வை வளர்த்தல், அவருக்காக அனைத்தையும் தியாகம் செய்தல் ஆகிய வழிமுறைகளையும் உள்ளடக்கியதாகும். பக்தி தொண்டின் இந்த 9 அங்கங்களையும்
கிருஷ்ணருக்கு நேரடியாக அர்ப்பணிக்கும் போது அவர் வாழ்வின் மிக உயர்ந்த குறிக்கோளாக அமைகின்றன. இதுவே வேத சாஸ்திரங்களின் தீர்மானமாகும். கிருஷ்ணரின் திருநாமத்தினை ஒரே ஒரு முறை உச்சரித்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை என்பது பொறுத்தவரையில் திருநாமத்தை உச்சரிப்பவர் எந்த அபராதமும் இழைக்காமல் உச்சரிக்க வேண்டியது அவசியமாகும். அப்போது ஒரே ஒரு முறை உச்சரிக்கப்படும் நாமம் கூட வீர்வாடியின் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பதற்கு போதுமானதாகும். பகவானின் திருநாமத்தினை அபராதமின்றி உச்சரிக்கும் அத்தகு நபர் மிக முக்கியமானவரும் வழிநடத்தக்கவரும் ஆவார். உண்மையில் சிரவணம் கீர்த்தனம் என்று தொடங்கும் பக்தியின் 9 வழிமுறைகளையுடைய அனைத்து நன்மைகளையும் பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி ஒருமுறை உச்சரிப்பதால் உடனடியாக அடைபடுகின்றன. இது குறித்து ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பக்திர் சந்தர்ப்ப என்னும் தமது நூலில் கூறுகிறார். யத்யபி அன்யா பக்தி கலௌ கர்த்தவ்ய ததா கீர்த்தனாக்கிய பக்தி சம்யோக நைவ. பக்தி தொண்டின் 9 வழிமுறைகளில் கீர்த்தனம் மிக முக்கியமானதாகும். அர்ச்சன வந்தன தாஸ்ய சக்கிய முதலிய இதர வழிமுறைகளை அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டும். ஆயினும் அவற்றிற்கு முன்பாகவும் பின்பாகவும் பகவானின் திருநாம கீர்த்தனம் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். எனவே நாங்கள் இந்த வழிமுறையினை எங்களுடைய மையங்கள் அனைத்திலும் ஒருமுகப்படுத்தியுள்ளோம். அர்ச்சனம், ஆரத்தி, நைவேத்தியம், விக்கிரகத்திற்கு உடையுடுத்தி அலங்காரம் செய்தல் ஆகிய செயல்களுக்கு முன்னும் பின்னும் பகவானின் திருநாமம் பாடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாங்க, இதே பாத்தீங்கன்னா ஏக கிருஷ்ண நாமே காரி சர்வ பாப ஷயா, எல்லா பாவங்களும் ஒரு தடவை சொன்னாலே போயிடும் அப்படின்னு, ரைட்? ஆனா இப்ப நவ பக்திகள் இருக்கு, 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அதெல்லாம் என்னது? சிரவணம், கீர்த்தனம், ரூபம், லீலைகள், குணங்கள் மற்றும் பரிவாரங்கள், செயல்கள். சோ இவ்ளோ 9 இருக்கு. நம்ம சாண்டிங் எதுக்கு சாண்டிங்னா, நான் ஹியரிங் சவுண்ட், ஓகே? இது ஏன் லிங்க் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸா போகும். பட் ஸ்டில் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் கேண்டோல 5வது சாப்டர்ல நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அப்ப என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூமி, அப்போ நலோ, வாயு, கம். தமிழ் அப்படியே சொல்லுங்க. நிலம், நீர், காற்று, வாயு. ஆகாயத்துல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன வருது? நிலம், நீர், ஆகாயத்துல இருந்து என்ன வருது? சவுண்ட். எக்ஸலென்ட். சப்தம். சோ சப்தம் எதோட லிங்க் ஆகுது? ஸ்கையோட. அது நம்மளோட புலன்கள்ல எதோட லிங்க் ஆகுது? வயிறுலயா நீங்க சப்தம் கேப்பீங்க? நம்மள என்ன ப்ராப்ளம் வச்சுக்கோங்களேன், நான் அத பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி இந்த அனசூயா மாதாஜி, கோட்டுக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? கோட்டு ஆடு மாதாஜி. ஆடுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன தெரியுமா? ஆடு ஓடுமா, ஒரு பள்ளத்துல இறங்குமா, அப்புறம் பின்னாடி இருக்கிற ஆடெல்லாம் போய் அந்த பள்ளத்துல இறங்குமா. ஏன்? அதை அப்படியே ஃபாலோ பண்ணுமா. அந்த மாதிரி குருவை ஃபாலோ பண்ணணும், வெரி குட். ஆனா ஸ்டூடெண்ட்டை ஃபாலோ பண்ணா இப்படிதான். பத்மா மாதாஜி வயிறுன்னு சொன்னா நீங்க எல்லாரும் சப்தம் வயிறுன்னு சொல்றீங்க. சோ நீங்க தப்பு சொன்னதே எனக்கு தப்பா தெரியல, ஆனா எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணி சொன்னாங்க தெரியுமா, அதுதான் கஷ்டம். சோ இப்ப என்னன்னா அந்த ஸ்ரவணம், ரைட்? அதனாலதான் காது. அண்ட் காதுதான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டு ரியாக்ட், லாஸ்ட் இது. இப்ப வயிற்றுல குழந்தை இருக்கச்சு கூட பேசிட்டே இருங்கன்னு எதுக்கு சொல்றோம்னா, நம்ம நம்புறோமோ இல்லையோ, ஆனா குழந்தை காது கேட்கும். அதே மாதிரி கோமால இருக்கிறவங்க கூட காதுல பேசிட்டு இருங்க, சயின்டிபிக்கா டாக்டர்ஸே சொல்றாங்க, கரெக்டா? இப்போ இது ஒரு சைட்ல வச்சோம்னா ஸ்ரவணம் வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கச்சே ஒரு தடவை சொன்னா கூட கிருஷ்ணர் நாமத்துக்கு அவ்வளவு பவர்னா,
கலமுத்து கேக்குறேன் ஏன் ஒர்க்காங்க மாதாஜி ஏன் கேக்குது ஒர்க்காங்க ஏன் ஒர்க் ஆகல நம்மளுக்கு மாதாஜி நீங்க என்ன கேட்டீங்கன்னு கேக்கல மாதாஜி எங்களுக்கு நீங்க சொன்னதே இப்போ கேக்கல இப்போ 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 கேக்குதா இப்ப இப்ப கேக்குது. கேக்குது. நம்ம எவ்வளவு தடவை சாண்ட் பண்றோம் ஏன் நம்மளுக்கு எவ்வளவு தடவை நம்ம பண்றோம் இப்போ சாண்டிங் அப்ப ஏன் நம்மளுக்கு ஒர்க் ஆகல அதுல நம்ம ஃபுல்லா Content ஈடுபாடு அப்படியே நம்ம ஈடுபாடு நம்ம வந்து நம்மளுக்கு ஃபுல் ஈடுபாடு உண்டு இல்லாம அது ஈடுபாடு. ஓகே நம்ம அராகுரா சொன்னா கூட நம்ம பண்ணுவோம் ஆனா கிருஷ்ணர் கவனிப்பாரு ஆனா நம்ம ஒஃபென்ஸ்லெஸ் அதான் புரோக்கன் நேம்ஸ்னு ஒரு புக் நான் படிச்சேன் சனானந்தா மகாராஜ் ரொம்ப பியூட்டிஃபுல் புக் என்னன்னா பேர் வந்து உடைஞ்சு இருக்கு அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து நிறைய விதத்தினால ஒண்ணு வந்து ஒஃபென்ஸ் இன்னொன்னு நம்ம பிரேமே இல்லை பிரேமே இல்லாததால நம்ம ஒஃபென்சஸ் நிறைய கமிட் பண்றோம் ரைட் இப்போ ஒஃபென்ஸ் எவ்வளவு சீரியஸ்னா பிரகலாத் பத்தி நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அசுரகுலத்துல பிறந்தாலும் பக்தி மேல வந்து ரொம்ப பகவான் மேல ரொம்ப பக்தியா இருப்பாரு மாதாஜி அவர் வயிற்றுல இருக்கும் போதே வந்து நாராயணனுடைய அந்த பாட்டு இதெல்லாம் கேட்டதுனால அவர் வந்து நரசிம்மர் மேல ரொம்ப ரொம்ப பிரேமையா இருப்பாரு மாதாஜி So basically அவரை இந்த கிளாஸ்ல அவரை விட ஜாஸ்தி பக்தி யாராவது இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க இல்லையா இல்ல ஓகே அதை ஒத்துக்கிட்டீங்க சோ அவரோட பக்தி வந்து அன்ஷேக்கபிள் சொல்லலாம் ஏன்னா ஒரு கதை எல்லாருக்குமே தெரியும் இரண்யகசிபு மாதிரி ஒரு தந்தை கிட்ட இருந்து பக்தி கிடைச்சது அசோசியேஷன் 0 ஏன்னா யாருமே அசோசியேஷன் வந்து வைஷ்ணவ அசோசியேஷன் கூட அவருக்கு கிடைக்கல ஆனா இதுல வந்து ஒரு சின்ன ஃப்ளா இருக்கு என்ன சொல்லவா அவர் வந்து ஒரு தடவை பூஜை பண்ணிட்டு இருந்தாரா அப்போ 2 வைஷ்ணவாக்கள் வந்தா அவங்கள வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம் அவர் பூஜை முடிச்சிட்டு போறான்னு ஆனா அவருக்கு தான் பக்தி ஜாஸ்தி இல்லையா நம்ம பரவாயில்ல அதுக்கு அதனால பக்தியில மூழ்கி இது வந்து ராஜா ஆன அப்புறம் கொஞ்சம் பெரிய பையன் ஆட்டம் பக்தியில மூழ்கி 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 அவர் வந்து மறந்தே போயிட்டாராம் இவங்களை வெயிட் பண்ண சொன்னது அவங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னா நம்மள வந்து இவரு விரும்பல மீட் பண்றதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க விட்டுறாங்க இப்போ அவர் வேணும்ட்டே பண்ணல பிரகலாத் தெரியாம தான் பண்ணாராம் ஆனாலும் வைஷ்ணவ அபராதம் எவ்வளவு பயங்கரம்னா அவருக்கு எப்படி யூட்டர்ன் ஆச்சு தெரியுமா அவரு திடீர்னு சொன்னாராம் யாரு இந்த பரம்பரையிலேயே விரோதியை வந்து மன்னிச்சு விடுறது தப்பு இல்ல ஆனா விரோதியோட கை கூழ்றவன் என்ன சொல்வீங்க அவனை பத்தி என்ன சொல்லுவோம் நம்பிக்கை துரோகின்னு சொல்லுவோம் கரெக்டா விரோதியை மன்னித்தால் அது பெருந்தன்மை ஆனா விரோதியோட கை கழிக்குனா என்ன அர்த்தம் நம்பிக்கை துரோகம் தான் நீங்க சொன்னதா கரெக்ட் மாதாஜி நம்பிக்கை துரோகி சோ அப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்துக்கு நான் கையாளி விட்டேன் அப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் வாழ்க்கையில் செய்யவே கூடாது அப்படி இருக்கிறதை உடனே ஸ்டாப் பண்ணணும் நான் உண்டி இல்லை எல்லாரையும் ஸ்டாப் பண்ண வைக்கணும் அப்படி சொல்றாரா யார பத்தி சொல்றாரு அவரை பத்தி எந்த கான்டெக்ட்ல சொல்றாரு அந்த 2 வைஷ்ணவர்களுக்கு வந்து அவர் அதனால அவர் அத சொல்லல அவரு அதனால சொல்லுங்க ஜெயந்தி மாதரி அவர் வந்து 2 வைஷ்ணவர்கள் வந்து சாமி பகவான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு பண்ணிட்டோம்னு அவன் மனசுல வந்து ஏற்பட்டுச்சு அதனால வந்து அத சொல்றாரு மாதாஜி பகவான் மேல அவ்வளவு பிரேமையா இருந்துட்டு அவளை பிரேமையா இருந்துட்டு அது சொல்லல அவருக்கு பகவான் மேலேயே கோவம் வந்துச்சு என்னன்னா அதை மறந்துட்டாரு அவரு அதுக்கோசரம்லாம் இல்ல அவரு அதெல்லாம் ஒரு சைட்ல விடுங்க அதனால அந்த அபராதம்னால அவருக்கு கோபம் வந்து ஆண்டவன் அவர் அபராதத்தினால அவருக்கு அந்த பக்தியே மறந்துச்சு அந்த பக்தி வந்து ஒரு செகண்ட் கவர் ஆயிடுச்சு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா அவர் சொல்றாரு பரம்பரை விரோதியான விஷ்ணுவுக்கு நான் கை கோப்பினேனே நான் பண்ணது தப்பு அப்படின்றாரு எப்படி இருந்தவரு எப்படி அவருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு மைண்ட் குரங்கு மாதிரி எப்ப வேணா மாறலாம் நம்மளுக்கு இவ்வளவு பக்தி இருக்கு நம்மளுக்கு அழியவே அழியாது அப்படின்றதுல அதனாலதான் பிரபுபாதா சொல்லியிருக்காரு எந்த காரணத்துக்குள்ளயும் மாயாவாதி புக்கெல்லாம் படிக்காதீங்க அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா ராமானுஜா சம்பிரதாயத்துல எதுக்கு நீங்க வந்து மத்த கோயில் போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்றதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு ஏன்னா நம்மளோட புத்தி நம்ம பிரபுபாத் கூட சொல்றாரு நீங்க ரொம்ப எல்லா விக்கிரகம் எதுக்குன்னா பண்ணக்கூடாதுன்னு இல்லை அவங்கள வந்து டிவோட்டியா நம்ம பார்க்கணும் ஆனா பார்க்க மாட்டோம் நம்ம அங்க போனோம்னா ஐயோ தேங்காய் உடைச்சு நம்ம பையனை பத்தி கும்பிடுறாங்களே நம்மளும் பண்ணலாம் நீ என்னப்பா முருகா வந்து தமிழ் காட் ஐயோ நான் பிறவி தமிழியன் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து தமிழ் காட் கத்துக்கிறேன் அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வரேன் இந்த மாதிரி எல்லாம் நம்ம மனசு வந்து அலை பாயம்ன்றதால இதெல்லாம் லிமிட்ல வச்சிருக்காங்க அதே மாதிரி இவருக்கு மனதும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு ஆனா அவர் வந்து அவ்வளவு பெரிய பக்தனால கிருஷ்ணரும் அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் அவரை வழி கொண்டு வந்துட்டாரு பிரச்சனை இல்லை ஆனா நம்ம எல்லாம் மினி பக்தர்கள்
வழிக்கு வந்துரும், ஆனா எந்த ஜென்மத்துலன்னு தெரியாது. அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அர்ச்ச விக்கிரகான்றது நம்ம ரொம்ப முக்கியமா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இது நவபக்திகள் நிறைய தடவை சொன்னதால ரொம்ப டச் பண்ணல. அது மறுபடியும் நாளைக்கு வேணா கவர் பண்ணலாம். நாளைக்கு வெரி கிளியர்லி 108 ஸ்லோகா கரெக்டா. இதோட நம்ம வந்து இந்த இதை நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பதருபியச்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனிபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவிஜி ஸ்ரீலா பிரபாத்க்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே நல்லா கிருஷ்ணா. புரிஞ்சுது மாதாஜி. நல்லா புரிஞ்சுது மாதாஜி. நல்லா புரிஞ்சது மாதாஜி. ஒரே ஒரு கேள்விக்கு எனக்கு தெரியல மாதாஜி, அதுக்கு மட்டும் நான் கேட்கலாமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி மாதிரி. மாதாஜி, நம்ம கோயிலுக்கு போறோம். இங்க நம்ம வந்து பெருமாளுக்கு அங்க வந்து ஈஸ்வரன் முருகன் எல்லாமே இருக்காங்க. அவங்கள நம்ம கும்பிடும்போது, பகவானே நான் உன்னை கும்பிட்டேன், நான் வந்து கிருஷ்ணர் பாதத்துல சரணடையணும் அப்படின்னு நம்ம கும்பிடலாமா கும்பிடக்கூடாதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கும்பிடணும் கூட. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து வைஷ்ணவாக்கள், ரைட்? இப்ப வந்து நீங்க வந்து ரோட்ல போறீங்க, சரவணாத் பிரபுவை பாக்குறீங்க, நீங்க ஹலோ சொல்வீங்களா இல்ல அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போயிடுவீங்களா? ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு கை கூப்பி சொல்லுவோம் மாதாஜி, இல்லைன்னா ஹரே கிருஷ்ணாவும் வாயில சொல்லுவோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. இப்ப நாமனிஷ்ட பிரபு போறாரு, நீங்க என்ன சொல்லுவீங்க? நம்ம அவரையும் பார்த்து நம்ம ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி மனசார சொல்லி நம்ம நம்மளுக்கு குருவுக்கு சமானம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுவோம் மாதாஜி. சொல்லிட்டு நம்ம பஞ்ச நமஸ்காரமும் பண்ணணும். இதுவே சர்வநாத் பிரபு இருந்தாருன்னா அவர் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுவாரு, ரைட்? ஃபுல்லா. ஏன்னா அது தண்டவத் பிரணாம். சோ ஏன்னா அதுதான் டிஃபரன்ஸ். அதுதான் நான் சொன்னேன். கிருஷ்ணேதி ஒரு தடவை பண்றவங்க மனசால, ஆனா குருவை வந்து நம்ம சாஷ்டாங்கமா, ரைட், உடம்பு மனதோட நம்ம பண்ணணும். அதனால நம்ம பண்ணணும். இப்ப அதே மாதிரி இவங்க எல்லாம் வைஷ்ணவர்கள். நம்ம பார்த்தோம்ல, வைஷ்ணவானாம் யதா சம்பு. நம்ம இன்னொன்னு பார்த்தோம், தேவானாம் யதா அச்சுதோ யதா. தேவர்களில் டாப் மோஸ்ட் நம்ம கிருஷ்ணரு, ஆனா வைஷ்ணவால டாப் மோஸ்ட் சிவன், ரைட்? அப்படி இருக்கச்சே மத்தவங்களும் இருக்காங்கன்னு அர்த்தம், ரைட்? வைஷ்ணவி தேவி என்ற பேர் எதுக்கு வந்துச்சு? வைஷ்ணவ கிருஷ்ணர் தான் வைஷ்ணவர். ஐ மீன் கிருஷ்ணர் கும்பிடுறவங்க வைஷ்ணவர்கள், நம்ம எல்லாம் வைஷ்ணவி, ரைட்? அது சொன்ன மாதாஜி நானும் வைஷ்ணவி, கும்பிடுவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு இல்ல. வைஷ்ணவி தேவி என்றது துர்கா அம்மாவை குறிக்கிறது அப்படின்றதால வைஷ்ணவி தேவி என்ற இது எதுக்கோசம் வந்துச்சுன்னா அவங்கதான். அதனால நம்ம வந்து எல்லாரையுமே வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்போம். பட் அவங்கள வந்து பிரார்த்திச்சு கிருஷ்ணர் வேணும்னு கேட்கறது தப்பு இல்ல. ஆனா எனக்கு இது வேணும் அது வேணும் நம்ம ஷாப்பிங் லிஸ்ட் கேட்கவே கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? கேட்கறதுலாம் இல்ல மாதாஜி. நான் போவேன் எல்லா கோயிலுக்கு போகும்போது மாதாஜி, நம்ம காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போது அங்க நாராயணன், ராமர் எல்லாமே இருப்பாங்க மாதாஜி, ஐயப்பன் எல்லாமே இருப்பாங்க. அப்ப வந்து எந்த கடவுளை கும்பிட்டாலுமே மீதி கடவுள் அது கண்டிப்பா பண்ணலாம். சர்வா பிரபு லைவ் ஸ்டாப் பண்ணிடலாம் நீங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கோஸ்டும் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அப்படியே நம்பிக்கை துரோகி புரியல மாதாஜி, கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்பிக்கை துரோகின்னு அவர் சொல்றாரு என்னன்னா, ஒரு விரோதியோட நீங்க கை கோர்த்தீங்க வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்க உங்க பரம்பரையில ஒருத்தங்க வந்து பரம விரோதியா இருந்தாங்க வச்சுக்கோங்களேன். நம்பிக்கை துரோகின்னு எப்ப சொல்லுவோம்? ஒரு ராஜாங்கத்துல ஒரு விரோதியோட கை கூத்து நீங்க அந்த ராஜாங்கையே அழிச்சீங்கன்னா என்ன வருவீங்க? உங்க பேரு வந்து நம்பிக்கை துரோகின்னு தான் ஆகும், நீங்க ராஜாவா இருந்தா கூட, கரெக்டா? இப்போ பிரஹ்லாத தானே பண்ணா. விஷ்ணு வந்து கை கோப்பினா, விஷ்ணு யாரு? அவங்க குடும்ப விரோதி தானே, அவங்க தந்தையோட விரோதி. அதனால நான் ஒரு நம்பிக்கை துரோகி ஆகி செயல்படுத்தினேன், இனிமே அதை செய்யக்கூடாதுன்னு அவர் திட்டிக்கிறாரு. அதுக்கு என்ன ரீசன்னா அவரோட பக்தி அந்த லெவலுக்கு இறங்கிச்சு. அந்த வைஷ்ணவ அபராது தெரியாம பண்ணாலும் அவ்வளவு பவர்ஃபுல். இது எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ, இன்ஃபேக்ட் விஜயகுமாரி மாதாஜி மல்லிகா மாதாஜி கேட்டாங்க ஒரு கேள்வி, தாரணேஸ்வரி மேம் பத்தியும் கேட்டாங்க. அவங்க ஒரு சந்தேகத்தை பத்தி. அதாவது